ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான பென்சில் பாக்ஸை தான் அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். இது எனக்கே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. எதுக்காகனா நல்லா பெரிய புக் சைஸ் மாதிரி வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஸ்பைடர்மேன் வந்து பார்த்தீங்கன்னா பென்சில் பாக்ஸு. இதை வந்து ஓப்பன் பண்ணலாம், எப்படி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எனக்கே ஆர்வமாக தான் இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு 5-6 பென்சில் பாக்ஸ் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னு சொல்லி ஆர்டர் வந்து பண்ணியிருந்தேங்க. அது ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கடுத்து டிஃப்ரெண்ட்டாக வந்து போடுறேன். நம்ம வந்து ஆர்டர் வந்து பண்ணது வந்து ஸ்பைடர்மேன். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து வந்தது வேறு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. சரி ஓகே. ஆனால் வந்து அந்த இதுலேயே ஒன்று ஸ்பேஸ் மாதிரி போட்டிருக்காங்க. கிட்ஸ் ஸ்பேஸ் தான் போட்டிருக்குங்க. ஓகே பாருங்கள், எம்மா மொக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். கிட்ஸ் ஸ்பேஸ்ன்னு வந்து போட்டிருக்கு. ஆனால் இதில் வந்து நான் ஸ்பைடர்மேன் உள்ளது தான் நான் வந்து போட்டது. ஆனால் ஸ்பைடர்மேனோட அந்த கலர்ஸ்னால் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து இங்கே உள்ள இமேஜ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு புக்கு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது 2 பாக்ஸ் இல்லை, ஒரே ஒரு பாக்ஸ் தான். ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்லா செம பெருசாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்கள். சரி ஓகே, இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, இதில் என்னென்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, மித்த பாக்ஸை கம்பேர் பண்ணும்போது இது வந்து பெஸ்ட்டு தானா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது 450 ரூபாய்க்கிட்ட வந்து வந்துருச்சிங்க. சரி ஓகே, பார்க்கலாம் இதுக்குள்ளே என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து பாக்ஸு. இது வந்து பார்க்குறதுக்கு கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பென்டன் பாக்ஸ் வாங்கியிருந்தோம்ல, அதுவும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கலர் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஸோ அது வந்து நான் அந்த கலரோட இது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு எனக்கு தோணுது. எதுக்குன்னா ப்ளூ வித் வந்து ரெட் இருக்கிறது பார்க்குறதுக்கு இன்னும் அட்ராக்டிவாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் வந்து கிட்ஸ் ஸ்பேஸ்னு வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். நல்லா வந்துருக்கு. நல்லா மேலே உள்ளதுன்னா மெட்டீரியல்லாம் நல்லா இருக்குது. ஸோ இதனால தான் இது வந்து இவ்வளோ ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுபோக வந்து பாருங்களேன், பென்சில் பாக்ஸ்னே யாரும் நம்ப மாட்டாங்க, ஒரு புக்குன்னு நினைப்பாங்க. அந்தளவுக்கு பெருசாக இருக்குங்க. பாருங்கள், கைக்கு வந்து பிடிக்கும் போலே எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதனால் நம்ம தனியான வைக்க முடியாது, புக்கு கூட சேர்ந்து தான் அதனா வச்சு தான் கொண்டு போகிற மாதிரி வந்துருக்கும். ஸோ அவ்வளோ பெருசாக வந்துருக்கு. சரி ஓகே, இதில் என்னென்ன புது விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்ய போகிறோம்னா, பட்டனாக கிளிக் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் வந்து 1 2 3 4 பட்டன் வந்து வெளிப்படையாகவே தந்திருக்காங்களா. இதை வந்து கிளிக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்மளுக்கு ஷார்ப்னர். இதில் வந்து நம்ம சீவிட்டு அந்த குப்பையும் சேர்த்தாப்பில் வச்சுட்டு அப்படியே எங்கிட்டாவது வந்து குப்பை தட்டி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தட்டிக்கலாம். அதுக்கடுத்து இன்னொன்று கிளிக் பண்ணலாம். இங்கே ஒன்றுங்க, இதில் வந்து நம்ம ஏதாவது திங்ஸ் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் தந்திருக்காங்க. அதுக்கடுத்து இங்கே ஒரு பட்டன் இருக்குது. இதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா இங்கிட்டு வந்து டபக்குன்னு வருதுங்க. ஸோ இது வந்து இதையுமே நான் சில சின்ன திங்ஸ் வந்து ஏதாவது வந்து போட்டு வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இங்கே ஒன்று கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா இப்படி வந்து ஓப்பன் ஆகுது. இதுலேயும் வந்து சில இது வந்து ஓப்பன் பண்ணி ஏதாவது வந்து வச்சுக்கலாம். பாருங்களேன், எவ்வளோ இது டக்குன்னு 4 பட்டன் கிளிக் பண்ணோம், டப்புன்னு வருது. இதுவே கொஞ்சம் வித்தியாசமாக தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. அதுபோக இதை வந்து லாக் பண்ணிக்கலாம். இப்படி வச்சோம் அப்படின்னா அதுவாகவே லாக் ஆகிக்கிறது. ஸோ அதுவே உள்ளக்கு வந்து போய்க்கிறோம். ஸோ இதுதான் இதில் உள்ள ஸ்பெஷல். அதுக்கு போக வந்து இந்த இருக்குது. சரி, இந்த கீழே ஒன்று இருக்குது. அது எதை வச்சு ஓப்பன் பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே வந்து வச்சு இதை வந்து திறந்துக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே தான் மெயினான விஷயம். பென்சில் பாக்ஸுக்குரியது நம்ம பென்சில்ஸு எல்லாமே வந்து இங்கே வந்து போட்டு வச்சுக்கிறதுக்காக. இதில் வந்து இங்கே மேக்னெட் டைப் தான் தந்திருக்காங்க. ஸோ பக்கத்தில் வச்சாலே வந்து ஒட்டிக்கிறோம். அது லாக் வந்து நல்லா தான் ஆகுது. ஸோ அதுனா பிரச்சனை இல்லை. சரி ஓகே, இதை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இதில் வந்து சின்ன இது வந்து வச்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கடுத்து இது வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காக பென்சில்ஸ்லாம் வச்சு இங்கே வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து இங்கே ஒரு சீக்ரெட்டாக வந்து தந்திருக்காங்க. இதை கிளிக் பண்ணுறோம்னா பாருங்கள், இங்கிட்டு வந்து ஓப்பன் ஆகுதுங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இதில் என்ன போட்டு வைப்போம், இதில் ஒரு ரப்பர் வச்சுக்கலாம், ஒரு ஷார்ப்னர் வந்து வச்சுக்கலாம். அந்த அவ்வளோதான் வைக்க முடியும். ஸோ இதுவுமே லாக் வந்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா லாக் ஆகிக்கிறோம். இதுவும் நல்லா தான் இருக்குது. அதுக்கடுத்து இங்கே ஒரு லாக் தந்திருக்காங்க. இதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா இதான் சீக்ரெட்டாக வந்து வருது பார்த்தீங்களா, பெருசாக. ஸோ இதில் வந்து பென்சிலு, ஸ்கேலு எதுமானாலும் வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருசாக தான் வந்து தந்திருக்காங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க, கீழேருந்து வர்றது. இதுனால் வந்து இங்கிட்டு கூடி பாக்ஸுன்னு நினைப்போம் நம்ம. சில பேர் இங்கிட்டு பாக்ஸுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணுவோம். ஆனால் இது வந்து இங்கிட்டு உள்ள பாக்ஸ் இல்லை, இதுக்குன்னு தனியாகவே இங்கே தந்திருக்காங்க. ஸோ அதுதான் வந்து கிளிக் பண்ணும் போல் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து வருது. சரி ஓகே, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை வந்து அமுக்க முடியல. சரி ஓகே, இதை வந்து அமுக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. அதுக்கடுத்து நம்மளுக்கு பின்னாடி வந்து வரலாம். பின்னாடி வந்து நம்மளுக்கு நார்மலாக உள்ள மாதிரி நேமு, கிளாஸ் வந்து எழுதிக்கலாம் அதில். அதுபோக இங்கே ஒரு மேக்னெட் டைப் தந்திருக்காங்க. நல்லா வந்து மேக்னெட் ஓட்டுது. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸாக இருக்குங்க. இதில் தான் நிறைய திங்ஸ் வந்து இங்கே வந்து போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து பென்சில்ஸ் எல்லாமே வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் தந்திருக்காங்க. இது ஆனால் பென்சில் பாக்ஸுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, ஏன்னா அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. ஸோ குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வந்து ரேட்டும் வந்து அதிகமாக வந்து போட்டிருக்காங்க. பாருங்கங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஆனால் வந்து இதனால் ஸ்கூலுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா எல்லாம் வந்து வித்தியாசமாக தான் வந்து பார்ப்பாங்க. அதுபோக வந்து எங்கேயாவது வந்து இதை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து தான் வச்சுக்கணும். ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க.
நல்லா இருக்குது. கலர் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கிட்ஸ் ஸ்பேஸ்னு வந்து போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பச்சை கலர் வாங்கினோம். பச்சை கலரோட இந்த கலர் காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கு. ஷார்ப்னரு இதில் வந்து கொஞ்சம் திங்ஸு மொத்தம் 4 இது. அதுபோக பிடிச்சதே பாருங்கள், டக்குன்னு அடிக்கலாம். அடிக்க வந்து ஒவ்வொன்றா வந்து வருங்க. ஸோ அதுதான் இதில் உள்ள ஸ்பெஷல். சரி, ஓகே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான டைப்பாக நல்லா இருந்துச்சு. பாருங்கள், ஓய் இங்கிட்ட அமுக்கிட்ட அங்கிட்டு வருது. சரி, ஓகே. சரி, நல்லா தாங்க இருக்குது இது. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பென்சில் பாக்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு பென்சில் பாக்ஸ் ஃபீலே இருக்காது உங்களுக்கு. ஒரு புக் மாதிரி வந்து தனியாக வந்து இருப்பாங்க. அதுபோக வந்து இதில் வந்து மல்டிபர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து அங்கே இங்கேன்னு வருதா, ஸோ அதனால் நிறைய திங்ஸ் வந்து போட்டு வைக்கிறதுக்கு, சீக்ரெட்டாக வந்து ஏதாவது வந்து வச்சு வந்து வைக்கிறதுக்காக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதை டிசைனே பண்ணியிருக்காங்க. ஏன்னா பாருங்கள், அங்கே இங்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கன்னு ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து திடீர்னு வைக்கும் போல வந்து ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ கலர் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் வந்து இது ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து 500 கிட்ட ரேஞ்ச் வந்து வந்துடுது. ஸோ அதனால தான். ஆனால் அந்த வெயிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பென்டென் பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ண மாதிரிங்களா, அதுவும் இதே மாதிரி தான் தந்துருந்தாங்க. ஆனால் கலர் மட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது நல்லா பச்சை கலர், உள்ளக்கு வந்து ரோஸ் கலராக வந்துருக்கும். இது வந்து ப்ளூ அண்டு ரெட்டாக வந்து இருக்குது. நல்லா தான் இருக்குது. சரி, ஆனால் வந்து கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக தெரியுது. ஸோ அதனால தான். மித்தபடி வந்து பென்சில் பாக்ஸுன்னே நம்ம சொல்ல முடியாது, வேறு மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஸ்கூல்லாம் கொண்டு போனால் கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க, அவ்வளோதான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.